positive energy, and thank you, Arya, for that. And over the last 10 years, the first 2 years, Chennai was the champions, and after that also every season they've been performing extremely well. This team has, if you ask any other of the seven teams in CCL, they all say their favorite team is Chennai because of the players. And this season, CCL is going to be much bigger than all earlier seasons because of the reach that we are going to generate. This is the only league after IPL to have so many broadcast networks broadcasting it. We have Star Network broadcasting the games in the South regional languages. In Tamil, we have Vijay Super. In Hindi, we have Sony 10.5 and DD Sports covering all the 20 games. And Jio Cinema is streaming all the 20 games, which is a big, big positive thing of CCL Season 10. This season, we are not able to host the game in Chennai because we are too close to IPL. But in the next year, in the coming years, we will definitely plan to host at least one day in Chennai. That's a commitment that we are definitely going to fulfill. And this season, we are starting on Feb 23rd. The first weekend is going to be in Sharjah. Feb 23rd, 24th, 25th, we are playing in Sharjah. Then we will be moving to Hyderabad. Then we will be moving to Trivandrum. And the playoffs will be in Vizag. To be frank, all the actors participating in CCL are only coming because of the passion for the game. If we have to pay each player what they charge for an endorsement or an appearance fee, it's impossible for us to afford. It's all the players together in the league might have, if we charge their daily remuneration, it will be over 200 or 300 crores for their entire contribution to CCL. But they are coming for the passion of the game, and we are very, very thankful for that, and we definitely appreciate their effort. It's not just the game, the way they practice, everything matters a lot, and the quality of cricket has been improving year on year. We introduced a special segment last year. It's two innings in T20, which is like a test match in T20, which was huge success last year, and we are hoping the same this year. The tournament will reach larger audience. The tournament will grow beyond what it was earlier. Thanks a lot for all the players, and especially Arya. You've been an immense strength for me in running the league, and especially the way you're handling the Chennai team. I can't thank you enough for that. Thank you. Ellarkum vanakkam. First of all, I should thank Vishnu for enna or CCL nadathuradhu vandu easyana or vishayam kedaiyadhu ena avaru sonna maari nariya actors involved irukanga kettadhu 8 teams all stars coming together andha or time frame la over varshamum vandu avarku vandu or or periya struggle dhaan. So but still he comes up with a solution, and 10th year, இப்ப ஒரு 10th CCL நடத்துறாரு. ஐ திங்க் இஸ் ஃபென்டாஸ்டிக் அச்சீவ்மெண்ட் விஷ்ணு. ஏன்னா நிறைய பேர் ஈ கேன் ஈஸிலி ஃபிசில் அவுட், பட் அந்த ஒரு பேஷன் அண்ட் ஹீ பிரிங்ஸ் எவ்ரிபடி டுகெதர் இஸ் ஃபினாமினல். பட் ஃபார் அஸ் பர்சனலாக எங்கள் டீம் பார்த்தீங்கன்னா வி ஆல் ரொம்ப ஒரு என்ன சார் ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு ஜோவிலான ஒரு டீம் தான். வி ஆல் கம் டு என்ஜாய் த கேம். வி ஃபர்கெட் நம்ம வந்து அந்த ஸ்ட்ரெஸ் அந்த படங்களோட இருக்கிற கமிட்மெண்ட்ஸ் எல்லாமே வி கீப் அசைட். இன்ஃபேக்ட் நம்ம வந்து ப்ராக்டிஸ்லேயும் சரி மற்ற மேட்ச் டைம்லேயும் சரி யாருமே வந்து எந்த படத்தை பற்றியும் பேசினதே கிடையாது. இட்ஸ் ஆல் அபவுட் அவர் பாண்டிங். அப்போ ஒரு இந்த வருஷம் சிசிஎல் முடிஞ்சிச்சுன்னா அடுத்த வருஷம் சிசிஎல் வரும்போது இந்த வருஷம் எங்கே விட்டோமோ அங்கேருந்து பிக்அப் பண்ணுவோம். ஸோ ஐ திங்க் வி ஆர் ஹேவிங் எ கிரேட் டைம். அண்ட் எங்கள் டீம் ஓனர் வந்து ஆக்சுவலி கங்கா பிரசாத் இஸ் நாட் ஹியர் டுடே. ஸோ ஹீ இஸ் பீன் அ ஹியூஜ் சப்போர்ட் ஃபார் சென்னை ரன்னர்ஸ் ஃபார் அ வெரி லாங் டைம். அண்ட் இந்த வருஷம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மேட்சில் வந்து ஷார்ஜாவில் ஃபர்ஸ்ட் மேட்ச் ஷார்ஜாவில் நடக்குது. விஷ்ணு எங்களுக்கு சென்னையில் மேட்ச் இல்லைன்னு கூட பரவாயில்ல. இந்த மாதிரி ஷார்ஜா மலேசியா சிங்கப்பூரில் அப்படி வச்சதெல்லாம் ஓகே தான். பட் வி ஆர் லுக்கிங் ஃபார்வர்ட். ரொம்ப ரொம்ப ஒரு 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 ஹெல்த்தியான ஒரு டைம், ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்பிரிட்.
எல்லாமே ஒரு 15 பசங்க ஒன்றா சேர்ந்து கலாட்டம் பண்ணுற ஒரு சிச்சுவேஷன் தான் ஒரு நெக்ஸ்ட் 1 மந்த். ஸோ வி ஆர் கோயிங் டு ஹேவ் ஃபன் அண்ட் தேங்க்யூ விஷ்ணு ஃபார் அரேஞ்சிங் திஸ் ஃபன். தேங்க்யூ. ஏன்னா இப்போ வந்து கிரிக்கெட் வந்து எல்லாருமே விளாடுற ஒரு கேம். எனிபடி இன் இந்தியா வந்து அவங்களோட ஃபேவரட் ஸ்போர்ட்னு கேட்டிங்கன்னா கிரிக்கெட் தான். ஸோ இட்ஸ் வெரி வெரி என்ன சொல்கிறது, நல்லா விளாடணுன்றது வந்து இட்ஸ் எ பேசிக் ரிக்குயர்மெண்ட். இப்போ வந்து ஆடியன்ஸாக சரி பார்க்கும்போது அவங்களுக்கே அந்த கிரிக்கெட்டிங் ஷார்ட்ஸ் தெரியும், எல்லாமே ரூல்ஸ் எல்லாமே தெரியும். ஸோ ஆக்டர்ஸ் ஹியர்
தே புட் ஸோ மச் ஆஃப் எஃபர்ட். அப்போ விஷ்ணு சொன்ன மாதிரி இட்ஸ் நாட் அபவுட் த மணி, இட்ஸ் அபவுட் த ப்ரைட், இட்ஸ் அபவுட் த லவ் ஃபார் த கேம். நிறைய இன்ஜுரிஸ், ஏன்னா இப்போ ப்ராக்டிஸ் வந்து கிட்டத்தட்ட 1 மந்தாக பண்ணிகிட்டு இருக்கோம், நிறைய இன்ஜுரிஸ் மேட்ச்லேயும் சரி நிறைய இன்ஜுரிஸ் ஆகும். பட் அதெல்லாம் மீறி ஐ திங்க் எவ்ரிபடி கிவ் ஸோ மச் ஆஃப் இம்பார்ட்டன்ஸ் அண்ட் ஸோ மச் ஆஃப் எஃபர்ட். ஸோ நம்ம வந்து ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அவ்வளோ ஆத்தென்டிக், மேக்ஸிமம் எங்களால் எவ்வளோ ஆத்தென்டிக்காக எவ்வளோ ஸ்டைலிஷாக எவ்வளோ நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க சார். ஹேட்ஸ் ஆஃப் டு எவ்ரிபடி. ஏன்னா அதனால தான் இப்போ வந்து நிறைய ஸ்டார்ஸ் வந்து விளாட ஏன் வர மாட்டேங்கிறாங்கன்னு, பிகாஸ் அவங்களுக்கு அந்த அந்த லெவலுக்கு பர்ஃபார்ம் பண்ண முடியுமான்ற ஒரு டவுட் அவங்களுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது. பட் டெஃபினெட்லி இஃப் யூ ப்ராக்டிஸ், நிறைய பெஸ்ட் கோச்சஸ் நம்மள்ட்ட இருக்கிறாங்க. ஸோ ஐ எம் ஷுர் மோர் பீப்புள் வில் கம் ஃபார்வர்ட் இன் த நெக்ஸ்ட் சீசன். தேங்க்யூ. எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் இங்கே வந்ததுக்கு ஒரு பெரிய நன்றி. எல்லாரும் சொல்கிறதும் நான் புதுசாக எதுவும் சொல்ல போகிறதில்ல, உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு ஒரு வருஷமும் சீசன் முடிஞ்சோன்னும் அடுத்த சீசன் எப்போ வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அப்டேட் பார்த்துக்கிட்டே இருப்போம். ஏன்னா அந்த லவ் டுவர்ட்ஸ் த கேம் இஸ் ஸோ மச். சினிமா எவ்வளோ பிடிக்குமோ அதுக்கு ஈக்குவலண்டாக கிரிக்கெட் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வருஷம் எங்களோட ஃபுல் எஃபர்ட் போட்டு கப்பை ஜெயிக்கிறதுக்கு நாங்கள் எவ்வளோ முயற்சிப்போமோ அதை பண்ணுவோம். ஸோ தேங்க்ஸ் ஃபார் யுவர் சப்போர்ட். தேங்க்யூ. தேங்க்ஸ். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாமே சொல்லிட்டாங்க பாரி ஜாமி எல்லாரும். புதுசாக ரெண்டு விஷயம் தான், ஒன்று சென்னையில் எல்லாருனா எல்லாருமே பிஸியாக இருக்க ஆர்டிஸ்ட், எல்லாமே தொடர்ந்து ஷூட்டில் இருப்பாங்க. நான் லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன், ரைட் ஹேண்ட் ரைட் ஆர்ம் போலர். அவருக்கு டீமோட பிரையன் சார்ல்ஸ் லாரா, தேவையில்லாத வேலை. ஆனால் வந்து நாங்கள் இதை வந்து ஒரு ஒரு கெட் டுகெதர் மாதிரி தான், நம்ம எவ்ரி வீக்கெண்ட் மீட் பண்ணுறோம், அதுக்கப்புறம் டெய்லி ப்ராக்டிஸு, அப்புறம் வந்து ஒரு ட்ரிப்பு போகிற மாதிரி. ஏன்னா இவங்களை பிளான் பண்ணி யாருமே சொல்லி, ஆனால் ஜாமியை கொஞ்சம் மீட் பண்ணலாம் அடிக்கடி, ஏன்னா ஒரு ஒர்க் அவுட் பண்ணுறோம் ரெகுலராக இருந்தால் அவர்கிட்ட போனால் கொஞ்சம் ஒர்க் அவுட் ப்ராக்டிஸ் கொடுத்துருவாரு. பட் மற்றவங்களை மீட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ அது வந்து எல்லாருக்கும் கிரிக்கெட்னால் கண்டிப்பாக பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. ஸோ அதுக்காக டெய்லி நாங்கள் போய் பிஸியாக இருந்தாலும் கிரிக்கெட் ஆடுறோம், எல்லாம் பண்ணுறோம், ஜாலியாக இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். வந்த எல்லாருக்கும் நன்றி. தேங்க்யூ ஸோ மச்.
வயசுலேருந்து சைல்டுஹுட்லேருந்து அந்த ஒரு விளையாடி இருப்பாங்க. ஸோ தட் அதோட ரீச் டெஃபினெட்லி இஸ் பிகர். ஸோ பட் ஃபுட்பால் நிறைய பேருக்கு வந்து அந்த ஒரு இப்போ இப்போ நிறைய ஃபுட்ஸால் அது இதுலாம் நிறைய பேர் விளையாடிட்டு இருக்காங்க. இட் இஸ் மச் பெட்டர். பட் நீங்கள் சொன்ன மாதிரி அது ஒரு லீகாக கூட ஆக்டர்ஸ் லீகாக கூட கன்வெர்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் திஸ் இஸ் டெஃபினெட்லி பிகர். இல்லை இல்லை எல்லாருமே வருவாங்க. மிஸ்டர் விஷ்ணு அபவுட் ஃபுட்பால் கிரிக்கெட் ஃபுட்பால் லீக். We haven't thought of that yet, sir, because we need to make one project viable and sustainable. We're struggling with this only, so thinking of something else will happen only if we see good results in this, which we are seeing right now. Over the years, any sports league in the world takes 7 to 10 years to survive, sir. And if someone has that patience and bandwidth to survive for 7 to 10 years, only then that league will sustain. So for example, even in IPL, three teams defunct, like Deccan Chargers or the Pune Warriors or the Kerala Tuskers, they failed. And if you see, most of the teams suffered losses for the first 7-8 years. After the 10th year, everyone started seeing some kind of viability there. The same way in CCL also, we've been suffering initially, and now I think we have reached a stage where it's only growth from here, not seeing anything behind. So I don't think we have that kind of patience or bandwidth or energies to start one more league at this point of time. So this is the 10th season of CCL. So you know that we passed the test of time. 10 years of foundation போட்டுட்டு இருக்கிறேன். See, in IPL, their profession is cricket. They are being paid to play cricket. Here, their profession is acting. They are not being paid to play cricket here. No. Auction comes when money is involved, when bidding is involved, right? So we are not paying them that we put them to auction. It's their passion for the game that they are coming together. So there's no way that we can do an auction here because we can't buy them with money. நீங்க சொல்ற மாதிரி பண்ணுனா வந்து இப்ப இங்கே அவர் கேட்ட கேளுங்க அப்படிதான். இப்ப பெரிய ஸ்டார்ஸ் யாவெல்லாம் ஒண்ணு அவங்களோட ஸ்டார்டம் டிஸ்டர்ப் எல்லாம் ஒன்னு வந்து டைரக்டா வந்து அவங்க கிரவுண்ட்ல ஆட முடியாது கிரிக்கெட். அவங்க ரெகுலரா கிரிக்கெட் இருந்தா கூட கிரிக்கெட் பால் ஆடுறது கொஞ்சம் வித்தியாசம், இன்ஜுரி பிரச்சனை இருக்கு. ஒன்னு வந்து பெரிய கிரௌட் முன்னாடி ஆடும்போது அவங்க வந்து சும்மா சாதாரணமா ஆட முடியாது. ரெகுலர் பிராக்டிஸ் இருந்தாலும் எவ்வளவு பெரிய கிரிக்கெட் இருந்தாலும் ரெகுலரா அந்த டச் இருந்தாலும் ஆட முடியும். ஸோ அது ஒரு பிரச்சனை இருக்குது நீங்கள் கேட்ட கேள்வி. அதனால தான் வந்து அவங்க வர யோசிப்பாங்க. அவங்க பிஸியாக மினிமம் அவங்க வந்து ஒரு 20-30 டேஸாவது இதுக்காக ப்ராக்டிஸ்க்கு அவங்க ஒதுக்கணும். ஸோ அது அவங்க டைம் ஷூட் ஸ்கெடியூலில் பிஸி இருக்கணும். இப்போ நாங்களே லாஸ்ட் ஜாமி சொன்ன மாதிரி 1 மந்த்தாக பண்ணுறோம். சில பேர் 10 நாள் வந்திருக்காங்க, சில பேர் 4 நாள் வந்திருக்காங்க, எல்லாருமே அப்படி மிக்ஸ் ஆகும். இன்னும் நீங்கள் சொல்கிற மாதிரி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து இப்போ சென்னை, நாங்கள் சென்னை டீம்னால இங்கேருந்தே நம்ம ஈஸியாக இப்போ ஷூட் ப்ராக்டிஸ் பண்ணுறோம். டெய்லி ஒருத்தர் ட்ராவல் பண்ணி வந்து டீமோடு சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது கஷ்டம். நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லா டீமும் சேர்த்தாங்கன்னா இப்போ ஹைதராபாத் டீம் யாராவது ஒருத்தர் இங்கேருந்து செலக்ட் பண்ணுறாங்கன்னா அவங்க திரும்ப ஹைதராபாத்தில் போய் எப்படி ப்ராக்டிஸ் பண்ண முடியும்? ப்ராக்டிக்கலி விஷ்ணு சார் சொன்ன மாதிரி நம்ம ப்ரொஃபஷன் ஆக்டிங், நம்ம வந்து ஒரு கிரிக்கெட்டுக்காகவும் ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட்காக எல்லாம் சேர்ந்து அதை பண்ணுறமே தவிர நம்ம ப்ரொஃபஷன் கிடையாது கிரிக்கெட். ஏ சார் ஆக்டிவிட்டீஸ் அவங்க நம்மளுக்கு காசு கொடுத்தா தான் உண்டு. CSR we did in the past, sir. When we are financially rich, we supported almost 100 heart surgeries. We supported almost 100 surgeries for women who suffered from acid attacks. So we did all of that. But this is the time where we are trying to revive ourselves. So I think even on the flight, they say, first put the oxygen mask for yourself and then for the passenger, co-passenger. So here
we are trying to revive the league. Once we revive the league, I think from next year we will get back to doing some CSR for sure. So this is the time that we are reviving ourselves from the pandemic. So last year we did a good job. This year we are doing much better. The success of this season will help us do much better things for the society also from next season, sir. அதான் சார், இது வந்து பெரிய பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, நிறைய லீக்ல நிறைய டீம்ல என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆக்டர்ஸ்னு சொல்லிட்டு நிறைய கிரிக்கெட்டர்ஸ் வந்து விளையாட வச்சிருந்தாங்க போன ஒரு அஞ்சாறு சீசன் முன்னாடி. நிறைய பிரச்சனைகள் இருக்கு, பட் அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்கிரீனிங் டீம் இருக்கு. ஸோ அவங்கள வந்து அவங்க அப்ரூவ் பண்ணா மட்டும்தான் அந்த பிளேயர்ஸை வந்து இப்போ விளையாட விடுறாங்க. அது என்ன ஆகுதுன்னா சார், நம்ம வந்து அவங்க வந்து ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக இருப்பாங்க. ஸோ நிறைய இன்ஜரிஸ் அடிபடுறது, இந்த போலிங் ஃபாஸ்ட்டாக வருது, அதெல்லாம் வந்து ரொம்ப ரிஸ்க்கான ஒரு விஷயம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள், ஒரு சீசனில் வந்து விஷ்ணு விஷாலுக்கு வந்து எல்போவே வந்து ஃப்ராக்சர் ஆகிடுச்சு. ஸோ அந்த மாதிரி ரமணா போன வருஷம் ஃபிங்கர் ஃப்ராக்சர் ஆகிடுச்சு பரத்துக்கு. ஸோ இந்த மாதிரி இன்ஜரிஸ் வந்து இட்ஸ் நாட், நம்ம வந்து மெயின் ப்ரொஃபஷன் வந்து ஆக்டிங் தான். ஸோ அது இருக்கும்போது அவங்களோட ஷூட் ஸ்டடி எல்லாமே டிஸ்டர்ப் ஆகும். ஸோ அந்த ஒரு ஐடியா இல்லை. பெஸ்ட் போலர் மாதிரி வி ஹாவ் குட் போலர்ஸ் லைக் தசரதி அண்ட் யாதவ் யாதவ் அண்ட் பரத். இப்போ ஓரளவுக்கு போடுவோங்க பரத். எவ்ரிபடி டஸ் தேர் பெஸ்ட், ஈவன் விஷ்ணு அண்ட் அசோக் செல்வன், விக்ராந்த். ஸோ எங்கள் டீமில் பார்த்தீங்கன்னா யார் கேட்டாலும் எல்லாரும் ஆல்ரவுண்டர் இருந்தாங்க. ஏன்னா யாராவது பேட்டிங் போனேன்னா அவன் அவுட் ஆகி டக்குன்னு நான் போகணும்னு யோசிக்கிறேன். பேட்ஸ்மேன் தான் எங்கள் டீமில் ஜாஸ்தி. ஸோ அதனால் கிரிக்கெட், ஸோ அந்த மாதிரி தான். ஸோ ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா நான் போலிங் போடுறேன், நான் விக்கெட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன வந்து சாவடிப்பாங்க. எவ்வளோ பேருக்கு தான் நான் போலிங் கொடுக்குறதுன்னு யோசிச்சுட்டு இருப்பேன். ஸோ அந்த மாதிரி ஆனால் ஒரு இந்த தடவை தீவிரமாக ஹெவி ப்ராக்டிஸில் இருக்கிறது எங்கள் கேப்டன் தான். இந்த அவர் ஓப்பனிங் பேட்டிங் பார்த்து நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து இந்த வாட்டி நானே பேட்டிங் போலிங் எல்லாமே பண்ணலாம் இருக்கேன். பயங்கரமாக ஆடிட்டு இருக்கா போல. ஸோ பட் இட்ஸ் ஆல் ஃபன். ஏன்னா என்னன்னா, என்ன ரொம்ப பிடிச்ச விஷயம்னா, நம்ம ஃபீல்டுக்கு போனோன்னே ஜெயிக்கணும், அந்த விக்கெட் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் வந்து அப்ரோச் பண்ணுற விதம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோ இன்டென்சிட்டி இன்டென்ஸாக இருக்கும். நான் விக்கெட் எடுக்கிறேன் மச்சா, எனக்கு கூடுறா, அவனுக்கு கொடுக்காது அப்படின்னு. ஸோ அதெல்லாம் சுதாரிச்சுட்டு நம்ம வந்து கரெக்டாக போலிங் கொடுத்து பண்ணிட்டு இருக்கோம். பட் லைக் ஐ செட், எவ்ரிபடி இஸ் கேப்பபிள், எவ்ரிபடி இஸ் டேலண்டட். அதோட நிறுத்திக்கலாம் சார், ஐபிஎல் ஆரம்பிக்குது, ரொம்ப எங்களுக்கு அவமானமா இருக்கு சார். ஆர்டர் படி சொல்லுமேனா உங்களுக்கு சொல்றேன் சார். இவர் வந்துட்டு அதெல்லாம் வேணாம் பச்சே சும்மா இருக்கும். ஆதவ் வந்துட்டு பியூர் போலர், கலை இஸ் அன் ஆல்ரவுண்டர். ஓகேங்களா, நான் வந்து பேட் நல்லா லெஃப்ட் ஹேண்டட் பேட்ஸ்மேன், ரைட் ஹேண்டட் போலர். ஸோ நான் போலர். ஆர்யா இந்த தடவை வந்து பர்டிகுலர் ரொம்ப நல்லா பேட்டிங் ஆடுறாரு, ரொம்ப நல்லா அடிக்கிறாரு, கனெக்ட் பண்ணுறாரு. எஸ்பெஷலாக ட்ரில்ஸ் நிறையா வந்து, இல்லை நாங்கள் ஜோக்கு சொல்லுங்க, அதுக்கான எஃபர்ட் நிறையா போயிட்டுருக்குன்னு சொல்கிறேன். வீட்லேருந்து சைக்கிளில் வந்துருவாருங்க, சைக்கிளில் வந்து ஓயமா கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டர் சைக்கிளில் வந்து எங்களோட வந்து ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் பேட்டிங் ட்ரில்ஸ் பண்ணிவிட்டு, பேட்டிங் ஆடிட்டு திருப்பி சைக்கிளில் போக வேண்டியது. ஸோ இவ்வளோ எஃபர்ட் போயிட்டுருக்கு உள்ளே. அண்ட் ஐ வுட் சே சாந்தனு இஸ் மோர் ஆஃப் அ பேட்டிங் ஆல்ரவுண்டர். போலிங்கும் போடுவார், பட் எனக்கு சாந்தனோட பேட்டிங் தான் ரொம்ப பிடிக்கும். பிருத்வி இஸ் ஒபியஸ்லி எ பியோர் பேட்ஸ்மேன். அதுக்கப்புறம் தசரதி இஸ் அகெயின் போலர் கம் பேட்ஸ்மேன், பட் மெயின் போலர் தான். தென் அவர் வந்துட்டு விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேன் சத்யா. அப்புறம் ஷரண் அகெயின் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ஸ்மேன் தான் மெயினாக, அண்ட் ஹாஃப் ஸ்பின் தான். அண்ட் விஷ்ணு விஷால் ஆல்ரவுண்டர், ஹாஃப் ஸ்பின் போடுவார், பியூர் பேட்ஸ்மேன். விக்ராந்த் பியூர் ஆல்ரவுண்டர், நல்ல ஃபாஸ்ட் போலிங் போடுவார், நல்ல ஓப்பனிங் பேட்ஸ்மேன். அப்புறம் எங்கள் டீமோட அசோக் செல்வன் பார்த்தீங்கன்னா மோர் ஆஃப் அன் ஹாஃப் ஸ்பின்னர் பேட்ஸ்மேன். அப்புறம் எங்கள் டீமோட மூத்த கலைஞர் இருக்கார் சார் ரமணா சில்லக்குரி, அவர் வந்துட்டு விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேன், ஓப்பனிங் பேட்ஸ்மேன். ஸோ இதுதான் டீம் கம்போசிஷன் பார்த்தீங்கன்னா இதுதான். ஆ, மிர்ச்சி சிவா வந்துட்டு போலர். ஆ, ஜீவா, ஜீவா அகெயின் பார்த்தீங்கன்னா பியூர் பேட்ஸ்மேன், அவர் கொஞ்சம் அப்பப்போ வந்துட்டு போடுவார் போலிங்கில். வேறு அவ்வளோதான், இதுதான் டீம் நினைக்கிறேன் இப்போதைக்கு.
கண்டிப்பாக நீங்கள் உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம். ஆனால் வந்து சிசிஎல் இந்த வாட்டி ரொம்ப ஒரு ஹை ஸ்டாண்டர்டில் ஒரு பெரிய லெவலில் விஷ்ணு பண்ணுறாரு. ஸோ டெஃபினெட்லி நீட் யுவர் சப்போர்ட். சென்னை ரைனோஸ் சிசிஎல் பேஜஸை வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், என்கரேஜ் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச். அதான் நான் சொன்னேன், எல்லாரையும் வர சொன்னேன் ஷார்ஜாக்கு, அவர் அப்படியே என்ன பார்த்தாரு. உங்களே நான் வந்து எக்கானமிலலாம் கூட்டிகிட்டு போகிறேன். இவங்களெல்லாம் இங்கே ஐ டோன்ட் அண்டர்ஸ்டாண்ட் தமிழ். ஸோ நீங்கள் எல்லாரும் வந்தீங்கன்னா கார்கோ புக் பண்ணி எல்லாரும் அனுப்பிச்சிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நம்மள டெஃபினெட்லி வி வில் பிளான் சம்திங் இதர் ஒன் ஆஃப் தீஸ் இந்தியன் லீக் டான். Thank you, sir. Thank you.